பாட்டியின் மாயக்காடு. ஒரு காலத்திலே என்று பாட்டி மெதுவா சொல்ல ஆரம்பிச்சாள். குழந்தைகள் எல்லாம் அவளுக்கு அருகே வந்து உட்கார்ந்தாங்க. குழந்தை சிறுமி. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு அப்புறம் மாயக்காடுன்னு ஒரு காடு. இலையுதிர் மரம், ஒளிரும் நட்சத்திரம். அந்த காடு சாதாரண காடு இல்ல. அங்கே மரங்கள் பேசும் பசுமை மரம், பூக்கள் பாடும் செர்ரி பிலாசம் இசை குறிப்புகள். விலங்குகள் எல்லாம் நண்பர்களா இருப்பாங்க, யானை, மான், பறவை. ஆனா ஒரு விதி இருந்தது. வலது நோக்கி காட்டும் விரல். நல்ல மனசு உள்ளவர்களுக்குத்தான் அந்த காடு திறக்கும் ஜொலிக்கும் இதயம். ஒரு நாள் முத்து என்ற சின்ன பையன், சிறுவன். அவனோட பாட்டி சொன்ன கதையை நினைச்சுக்கிட்டு, நான் அந்த மாயக்காட்டை பார்க்கணும் நு சொல்லி நடந்தான். நடந்து செல்லும் ஆண் காட்டுக்குள் நுழைந்தவுடனே ஒரு பெரிய மரம் பேசுச்சு. அதிர்ச்சியை வெளிப்படுத்தும் முகம். இலையுதிர் மரம், உன் மனசு நல்லதா இருக்கா ன்னு கேட்டது. முத்து சிரிச்சான். சிரிக்கும் கண்களுடன் சிரித்த முகம். நான் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன், எல்லாரையும் உதவுவேன் ன்னு சொன்னான். வெள்ளை நிற இதயம். அப்போ திடீர்னு வானவில் காடு ஒளிவிட்டு மின்னிச்சு. பூக்கள் சிரிச்சுது, பறவைகள் பாடிச்சு. பறவை இசைக்குறிப்பு. ஒரு மாயமான் மான் முத்துவை காடு முழுக்க காட்டிச்சு. அங்கே சோகம் மறக்கும் குளம், வியர்வை, ஆசை இல்லாத பொக்கிஷம், நாணயம், அன்பு பெருகும் மரம். இலையுதிர் மரம், சிவப்பு நிற இதயம். காடு சொல்லிச்சு, முத்து உண்மையான மாயம், அன்புதான் ஒளிரும் நட்சத்திரம். முத்து வீடு திரும்பினான், தோட்டத்துடன் வீடு. அவனோட மனசு இன்னும் நல்லதா மாறிச்சு. சிரிக்கும் கண்களுடன் சிரித்த முகம். பாட்டி கதையை முடிச்சு சொன்னாள். வலது நோக்கி காட்டும் விரல். பிள்ளைகளே, நல்ல மனசு இருந்தா உலகமே மாயக்காடுதான். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஜொலிக்கும் இதயம்.